தமிழ்நாட்டிற்கு 2 நாட்கள் ரெட் அலர்ட். தென்மேற்கு வங்கக்கடலில் மே 22ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும், அது வடகிழக்கு திசையில் நகர்ந்து மே 24ஆம் தேதியை ஒட்டி மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். தமிழ்நாட்டிற்கு மே 19, 20 ஆகிய 2 நாட்கள் அதிக கனமழைக்கான ரெட் அலர்ட்டும், மே 18, 21ஆம் தேதி, 22ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.